லிஸ்ட்ல யார் இருக்க போறானா தலை இல்ல அல்டிமேட் ஸ்டார் நம்ம அஜித் குமார் சார். ஓகே, இவருடைய பாடத்திலே டபுள் மீனிங் இருக்கான்னு நிறைய பேர் யோசிச்சிருப்பீங்க. பட் சில பேருக்கு தெரியும், தெரியாதவங்க உங்களுக்கு மட்டும் ரோசனை புதுசா வருது. ஆழ்வார் படத்துல இருந்து இந்த பாடலை நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. சொல்லித்தரவா சொல்லித்தரவா சொல்லித்தரவா, இதுல என்னடா டபுள் மீனிங் இருக்குன்னு கேக்குறீங்களா? இங்க கேளுங்க. ஒன்னும் தெரியாத கெட்ட பையன் நீதான், எல்லாம் தெரிஞ்ச நல்ல பொண்ணு இவங்கலாம். நீ பைத்தியம். எதை மீன் பண்றாங்கன்னு தெரியுதுதா? புரிஞ்சவன் புரிஞ்சுக்கோ, புரியாதவன் புரிஞ்சவங்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோ. அவ்வளவுதான் நான் சொல்லிப்பட்டேன். சரிம்மா.